Hare Krishna to everyone. Warm welcome to today's Bhakti Sadachar class. இன்னைக்கு நம்ம சதாச்சார் கிளாஸ்ல பலராமர் பத்தி பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த பகுதியை நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்மளுடைய ஆச்சாரியரான பிரபுபாதர் கிட்டயும் பகவான் கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ओके। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपं गदा मह्यं ददाति। ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं सागरजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्य देवं श्रीराधाकृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवते नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். ஓகே, ஸோ இன்னைக்கு பலராமருடைய அவதாரம் பார்க்க போறோம். பலராமன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, பலான்னா வலிமை. என்ன வலிமைன்னா ஆன்மீக வலிமை. ஓகே, ஆன்மீக வலிமை தான் பலா. ராமான்ற சந்தோஷம் கொடுக்கறதுக்கு வார்த்தைக்கு ராமான்ற பொருள். ஓகேவா? ஸோ அவதாரன்ற வார்த்தைக்கு என்னன்னா மேல இருந்து கீழே இறங்கி வர்றது. ஆன்மீக லோகத்துல இருந்து தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கோசமும் தர்மத்தை நிலை நிறுத்துறதுக்கோசமும் அசுரர்களை அழிக்கிறதுக்கோசம் அவதாரமா வராரு, அவதாரங்களை எடுத்திருக்காருன்னு நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? ஸோ இதுதான் பலராம அவதாரம். ஸோ இந்த பலராமர் அவதாருடைய மகிமைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பலராமர் பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, இஸ் நன் அதர் தன் கிருஷ்ணா. ஓகே, ஸோ கிருஷ்ணருடைய இமீடியட் எக்ஸ்பான்ஷன், அவருடைய செகண்ட் பாடி இமீடியட் எக்ஸ்பான்ஷன் தான் பலராமர். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வசுதேவா, பலராமா, வசுதேவா, சங்கர்ஷனா, பலராமருக்கு இன்னொரு பேர் சங்கர்ஷனா. ஓகே, சங்கர்ஷனா, வசுதேவா, பிரத்யும்னா, அனிருத்தன், 4 பேர் பிரைமரி குவாட்ரிபிள்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? 4 விரிவாக்கங்கள். ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவருக்கும் கிருஷ்ணருக்கு என்ன வித்தியாசம்? ஓகே, இந்த படத்துல பார்க்குறோம் 2 பேருமே பார்த்தீங்கன்னா விருந்தாவனத்துல மாடு மேய்க்கும் சிறுவர்களாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா மாடு மேய்க்கும் சிறுவர்கள். நிறம் மாற்றம். கிருஷ்ணர் நமக்கு தெரியும் கார்மேக வண்ண கலர்ல இருந்தாரு. பலராமர் பார்த்தீங்கன்னா வெண்மையான கலர்ல இருந்தார். ஓகேவா? இவர் விரும்பி அணியக்கூடிய உடைகள் பார்த்தீங்கன்னா பட்டு பீதாம்பரம். ஓகே, கிருஷ்ணர் எல்லோ ட்ரெஸ் போட்டுப்பாரு, தலையில மயில் பில்லி வச்சிருப்பாரு. ஆனா நம்ம பலராமர் பார்த்தீங்கன்னா ப்ளூ ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பார். ஓகேவா?
ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அவதாரத்துல பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு முன்னாடி பலராமர் யாரா இருந்தாரு? இது துவாபர யுகம். திரேதா யுகத்துல யாரா இருந்தாரு? லக்ஷ்மணனா இருந்தாரு இல்லையா? லக்ஷ்மணனா இருக்கும்போது என்ன பண்ணாரு? ராமருக்கு சேவை பண்ணார். ஓகே, ராமருக்கு வந்து சேவை பண்ணாரு. ஆம், ராமருக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் சொல்வார், நீ அடுத்த ஒரு இன்கார்னேஷன் எடுக்கும்போது நான் வந்து அண்ணனா இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்க தம்பியா இருந்தார் இல்லையா? அதனால தான் துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இளையவரா வருவாரு, பலராமர் வந்து மூத்தவரா இருப்பார். மூத்தவரா இருந்தா கூட பாத்தீங்கன்னா இவருடைய எக்ஸப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒருத்தர் தான் வந்து அந்த பிரைமரி ரசாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது இரண்டு வகையான ரசாஸ் நம்ம படிச்சிருக்கோம், பிரைமரி ரசாஸ் அண்ட் செகண்டரி ரசாஸ். பலராமர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எல்லா ரசத்தையும் வந்து சேவை பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மூத்தவர். பலராமருக்கும் கிருஷ்ணருக்கு எத்தனை நாள் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா 13 நாள் வந்து மூத்தவராக இருந்தார். ஓகேவா? ஸோ 13 நாள் மூத்தவராக இருந்தாருன்னா பார்த்தீங்கன்னா அவர் என்ன ரசா பண்ணாரு? சாக்கிய ரசாவாக இருந்தார். அதாவது மாடு மேய்க்கும் சிறுமர்களோட போயிட்டு எல்லா சகாக்களோட விளையாடி தன் தம்பியை எப்பயுமே ஆட்டத்திலே வச்சுட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அங்கே சாக்கிய ரசா ஃப்ரெண்டாக இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பியை வந்து நல்லா பார்த்துக்கணும், கண்ணும் கருத்துமா இருந்தார். ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாத்சல்ய ரசா, அதாவது மண்ணு சாப்பிடும்போது அவங்க அம்மாக்கெல்லாம் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லையா? ஸோ சாக்கிய ரசா, வாத்சல்ய ரசா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரு பலராமர் வேற என்ன ஃபார்ம்ல இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அனந்த சேஷா. அனந்த சேஷா மேல வந்து அவர் படுத்துட்டு இருந்தார் இல்லையா? அதனால வந்து தாசிய ரசா. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அணிந்திருந்த ஆபரணங்கள், கையில் வச்சிருக்க ஃப்ளூட் இருக்கு இல்லையா? புல்லாங்குழல், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாந்த ரசாவா பண்ணார். ஓகே, ஸோ இங்க விட்டு இருக்குது என்ன ரசா? ஆம், அவருக்கு என்னெல்லாம் சேவை பண்ணணுமோ எல்லா சேவைகளும் பண்ணார். அவர் டயர்டா இருந்தா இவர் அவருக்கு வந்து காலெல்லாம் அழுத்தி விடுவார். ஓகே, ஸோ தாசிய ரசா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 ரசாத்தையும் பண்ணார். சாந்த ரசவா அவருடைய நகை ஆபரணங்கள் கையில் இருக்கிற புல்லாங்குழலா இருந்தாரு. சாந்த ரசா. தாசிய ரசா அவருக்கு என்னெல்லாம் தேவையோ அதை சேவை பண்ணாரு. அப்புறம் அவங்களோட விளையாடிட்டு இருந்தாரு, அதனால சாக்கிய ரசா. அவர் வந்து கண்ணும் கருத்துமா பார்த்துக்கினாரு, வாத்சல்ய ரசா. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் படுக்கிறதுக்கு வந்து பாம்பு படுக்கையா இருந்தார், அனந்த சேஷன் படுக்கையா இருந்தாரு, அதனால தாசிய ரசா. இந்த 5 ரசங்கள் இவர் ஒருத்தரை மாத்திரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுரிய ரசா, காஞ்சுவல் லவ். இது பார்த்தீங்கன்னா அனங்க மஞ்சுரியா இருந்து அலாதர ரூபத்துல வந்து அவர் பண்றார். ஓகே, இந்த 5 ரசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரால தான் பண்ண முடிஞ்சது. அது நம்மளுடைய பலராமரால பண்ண முடிஞ்சதுன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் பேரை கூப்பிட்டா இன்னொருத்தவங்க திரும்புவாங்க. அது மாதிரி பிறப்புல இருந்து அவங்க பேரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. ராமான்னு கூப்பிட்டா கிருஷ்ணர் திரும்புவார், கிருஷ்ணான்னு கூப்பிட்டா இவருக்கு திரும்புவார். அது மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இவருடைய இதுதான் இவங்க ரெண்டு பேருடைய குவாலிட்டிஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் எந்த தலைப்புல பேச போறேன்னா பிறப்பு, அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க என்ன சாதனைகள் பண்ணாங்க, அவங்க கிட்ட அவருக்கு அவருடைய ரோல் பிளே என்ன, அதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்றது தான் நம்மளுடைய கிளாஸோட ஒரு ஓரியன்டேஷன் கொடுத்து நம்ம ஒரு ஒரு ஸ்லைடாக போகலாம். சரிங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஃபர்ஸ்ட் ஓரியன்டேஷன் பண்ணிடுறேன். நமக்கு தெரியும் பலராமர் பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ், தேவகி மாதா வயிற்றுல வந்து பிறந்த தேவகி மாதாவுடைய வயிற்றுல கரு விடுறார் இல்லையா? வசுதேவர் தேவகிக்கு வயிற்றுல இருக்கிறார், அதாவது 7வது குழந்தையா. 6 குழந்தைகள் பார்த்தீங்கன்னா போயிடுது. அந்த 6 குழந்தைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற காம குரோத மத மாட்சரியம், அந்த தேவையில்லாத குணங்கள் தான் வந்து 6. அதெல்லாம் அழிஞ்சு போன பிறகு யார் வராங்க? குரு வராங்க. அதுக்கு அடுத்தது தான் கிருஷ்ணர் வர்றாரு. அதை நம்ம அந்த சீக்வன்ஸை புரிஞ்சுக்கணும். இந்த இன்சிடென்ட்ஸ் அவங்க வயிற்றுல ஏன் 6 குழந்தைகள் போகுதுன்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா அனர்த்தங்களும் போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவோடைய முகாந்தரமா தான் நம்ம வந்து கிருஷ்ணரை அணுகணுன்றதை இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ குரு முகம் இல்லாம நம்ம கிருஷ்ணரை அடைய முடியாது. நம்ம எப்படி எப்போ வந்து இந்த பலராமர் இந்த அவதாரத்துல எப்படி வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா பலராமர் வந்து
ஸ்ரீல நித்யானந்தா பிரபுவா வந்தார். நித்தாயோட கருணை இருந்துச்சுன்னா நம்ம ராதாகிருஷ்ணருடைய திருவடியை சரணடையலாம். ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு 3 அவதாரத்துல இவர் எப்படியெல்லாம் வந்தாருன்றதை சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தேவகி வயிற்றுலேருந்து ரோஹிணி மாதா வயிற்றுக்கு போயிடுறாங்க. ரோஹிணி யாருன்னு பார்த்தீங்கன்னா வசுதேவருடைய ஒரு மனைவி. ஓகேங்களா? அவருக்கு பல மனைவிகள் இருக்காங்க. அதில் வந்து ரோஹிணி தாய் வந்து ஒருத்தங்க. ஸோ இந்த இருக்கிற குழந்தை இங்கே வந்து ஆக்கர்ஷணம் ஆச்சு இல்லையா? அதனால தான் பலராமருக்கு இன்னொரு பேர் என்னன்னா சங்கர்ஷனா. அப்புறம் ரோஹிணி மாதாவுடைய வயிற்றுல பிறக்கிறதுனால ரோகிணி நந்தனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிருஷ்ணருக்கு மூத்தவனா இருக்கிறதுனால தௌஜின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் அவருடைய வேற வேற பெயர்கள். ஓகேவா? ஸோ அப்புறம் பிறந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்? குழந்தைக்கு பேர் வைக்கணும். பேர் வைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா மாட்டு கொட்டாயில வைப்பாங்க. என்னடா நந்த மகாராஜா பேர்ல மகாராஜாவா இருக்காரு, ஏன் மாட்டு கொட்டாயில வச்சாங்கன்னா அவங்களுக்கு பயம். பிரம்மாண்டமா வந்து பண்ணா இது வந்து கம்சனுடைய காதுக்கு போச்சுன்னா தன்னுடைய குழந்தைக்கு வந்து ஆபத்து இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி பண்றாரு. அப்புறம் கர்கமுனி தான் வந்து பேர் வைக்கிறார். கர்கமுனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலராமா. பலன்னா ஆன்மீக பலம், உடல் பலம் அல்ல. இது நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். உடல் பலம் அல்ல, ஆன்மீக பலம். ராமான்னா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். நம்ம பண்றோம் இல்லைங்களா மகாமந்திரம் ஜபம், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு சொல்றேன் இல்லைங்களா? ராமான்னு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். பலராமருடைய கையில என்ன ஆயுதம் இருக்குன்னா ஏர் இருக்கு இல்லையா? ஏர். அது வந்து என்ன பண்ணுது? நிலத்தை வந்து பண்படுத்துது. தேவையில்லாத தேவையில்லாத இதெல்லாம் எடுத்துடுது இல்லையா? அதாவது புல்லு அது எல்லாத்தையும் எடுத்துடுது. அது மாதிரி நம்மளுடைய மனசுல இருக்கிற எல்லா அனர்த்தங்களும் வந்து ஆதி குருவா இருக்கிற வந்து பலராமர் எடுப்பாருன்றது பொருள் இந்த இடத்துல. ஓகேவா? ஸோ கர்கமுனி, அதனால அவருக்கு வந்து பேர் வந்து பலராமான்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. ஓகே. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த அசுரன் எல்லாத்தையும் எல்லா அசுரனும் சாகடிக்கிறதுக்கு கிருஷ்ணருக்கு ஹெல்ப் பண்றாரு. பட் இவர் பார்த்தீங்கன்னா தேனுகாசூரனும் பிரலம்பாசூரனும், முக்கியமாக பிரலம்பாசூரனை இவர் வந்து கொல்றார். அப்புறமா பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கௌரவாஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இவருக்கு தானா. ஓகே. ஸோ கௌரவாஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் எஸ்பெஷலி துரியோதனை வந்து மல்யுத்தத்தில் வந்து ரொம்ப நல்லா இருந்தான். அதனால வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கோசம் அவர் ஒரு முறை தொடை கீழே அந்த அடிச்சிருவாங்க இல்லையா? அது வந்து இவருக்கு பிடிக்காது. அதனால அந்த சண்டையில் கூட குருஷேத்திர போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த விட்டு அவர் புனித யாத்திரைக்கு போயிடுவார். அப்புறம் இவர் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரேவதின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சத்தியுகத்தில் பிறந்திருப்பாங்க. இவர் வந்து துவாபர யுகத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா கையில் போய் கேட்பாரு, யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது, எவ்வளோ நாள் ஆச்சேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்ல, நீ போய் பலராமர் கல்யாணம் பண்ணி கொடுன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா பலராமர் வந்து இளையவரா இருப்பாரு, குள்ளமா இருப்பார். ரேவதி வந்து ரொம்ப உயரமா இருக்கும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். நம்ம இந்த யுகம் போக போக மனிதர்களுடைய ஹைட் வந்து ரொம்ப குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அப்போ ரேவதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டா இருப்பாங்க, உயரமா இருக்கிறதுனால இவர் என்ன பண்ணுவார், அந்த ஏர் இருக்கு இல்லையா, அதை வச்சு அவர் தலைமையில வைப்பாரு. அவர் குள்ளமா ஆயிடுவார். குள்ளமா ஆன பிறகு அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்புறம் வந்து ஒரு முறை அகங்காரமா வந்து ரோமர்ஷன் ரிஷி வந்து என்ன பண்ணுவாருன்னு அகங்காரத்துல அந்த மரியாதை கொடுக்காம உட்காந்துட்டு இருப்பார். உங்களுக்கு இவ்வளோ அகங்காரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை வந்து சாகடிப்பார். ஓகே. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பூலோகத்தை விட்டு போகும்போது எப்படி போறாருன்னா ஒரு ஒயிட் கலர் ஸ்னேக்காக போறாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ நம்ம ஒரு ஸ்லைடு படிக்கலாம். படிச்சுட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு போகலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ओके। सर्व अवतारी कृष्णा स्वयं भगवान तान हर दिव्या देह श्री बलराम। The Supreme Personality of Godhead, Krishna is the fountainhead of all incarnation. Lord Balarama is his second body. நமக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அனாதிர் ஆதிர் கோவிந்தா. ஸோ கிருஷ்ணர் வந்து சுப்ரீம் சொல்கிறோம். கிருஷ்ணருக்கு மிஞ்சி என்ன கடவுள் யாரும் இல்லைன்றது நமக்கு தெரியும். ஸோ கிருஷ்ணர்கிட்ட இருந்து தான் எல்லாம் உருவாக்கப்பட்டதுன்றது தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஃபர்ஸ்ட் பாடின்னு, நம்மளுடைய பலராமர் வந்து என்ன இரண்டாவது பாடி. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து ஆதி லீலையில 5.5 ஸ்லோகத்துல என்ன சொல்றேன்னா, ஏகை ஸ்வரூப துன்யே பின்ன மாத்திர காயா அத்யா காயா விஹுகா கிருஷ்ண லீலார சகாயா. These two are one and same identity. They differ only in the form. Lord Balarama is the first bodily expansion of Krishna and he assists
assist in Lord Krishna transcendental pastime. So பலராமர் பார்த்தீங்கன்னா இஸ் a ஸ்வயம் எக்ஸ்பான்ஷன். பலராமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ் a ஸ்வயம் எக்ஸ்பான்ஷன் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்வயம் எக்ஸ்பான்ஷன், therefore there is no difference. அவர் கிருஷ்ணருக்கும் அவருக்கும் கலர்ல தான் வித்தியாசம். பட் அவர் பார்த்தீங்கன்னா இந்த பிரைமரி குவாட்ரிபிள்ல வந்து ஒருத்தரா இருக்கிறான்றது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த 4 பேர் யார் யாரு சொல்றீங்களா? யாராவது விரிவாக்கங்கள், கிருஷ்ணருடைய விரிவாக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. பலராமர், சங்கர்ஷனா, பலராமர் எல்லாம் ஒண்ணு. வசுதேவா, பிரதீப், அனிருத். ஓகேவா? சோ இந்த ஸ்லைட் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. The Lord declared Ada Mataji. Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. The Lord also declared to Yogamaya, my planetary expansions Ananda Sesa is within the womb of Devaki on account of being forcibly attracted to the womb of Rohini. He will be known as Sankarsana and source of all spiritual power or Bala, by which one can attain the highest bliss of life, which is called Ramana. Therefore, the planetary portion Anandas will be known after his appearance either a Sankarsana or as a Balarama. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, இந்த படத்தை நம்ம பார்க்கலாம். மேல வந்து 3 பேர் இருக்காங்க இல்லையா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து யாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாருன்னா யோக மாயாக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. நீ என்ன பண்ணு. அதுக்கு அடுத்த படத்துல பாத்தீங்கன்னா தேவகி மாதா இருக்காங்க கர்ப்பிணியா. ஓகேவா? அதுக்கு அடுத்தது யார் இருக்காங்கன்னா ரோஹிணி மாதா. ஸோ இந்த இடத்துல இருக்கிற குழந்தை, அவங்களுக்கு வந்து 6 குழந்தை போயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு கவலை, இந்த குழந்தையா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஏக்கம். அது கூட கடவுள் என்ன சொன்னாரு, இந்த யோக மாயாக்கு இங்க இருக்கிற குழந்தைய எடுத்துட்டு எங்க போட்டுடுன்னு சொல்றாங்க, ரோஹிணி வயிற்றுல போட்டுடுன்னு சொல்றாங்க. அது யாரும் இல்லை, நம்மளுடைய அனந்த சேஷன் இல்லையா? சங்கர்ஷன் ஆக்கர்ஷணம் பண்றது வந்து இழுக்கிறது இல்லையா? இழுக்கிறதுனால அவருக்கு என்ன பேருன்னா சங்கர்ஷனான பேர் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பலான்னா ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த். ஓகேவா? எல்லாரும் ப்ளீஸ் மியூட் பண்ணிக்கோங்க, சவுண்ட் வருது. ராமான்னா சந்தோஷத்தை கொடுக்கிறவர், அதனாலதான் இவருக்கு வந்து பலராமர்ன்ற பேரு. ஓகே, தேவகி மாதா வயிற்றுல இருந்து யாருக்கு போயிட்டாங்க? ரோஹிணி மாதாக்கு போயிட்டாங்க. ரோஹிணி யாரு? நந்த மகாராஜருடைய மனைவி. ஓகேவா? இது யாராவது படிங்க மாதாஜி ப்ளீஸ். மியூட் பண்ணிக்கோங்க படிக்காதவங்க. யாராவது படிங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 5வது ஆதியில இந்த உபநிஷத் யார் படிக்கிறீங்க? ஜானகிராமன் பிரபு. ஜானகிராமன் பிரபு படிக்கிறேன்னு சொன்னார். ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. புக்கு சொல்லுங்க. 5ல ஆதியில என்ன அது பதம் இல்ல பிரபு, இங்கிலீஷ்ல இருக்கு பாருங்க. இல்ல தமிழ்ல இருக்கு, நான் படிச்சு தான் கேக்குறேன். ஆதியில தெரியல எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல பிரபு. இல்ல ஆதியில என்ன பதம் எத்தனைன்ற அது இல்ல, அது முடிஞ்சிடுச்சு. இது வேற, இது உபநிஷத்துல இருக்கிறது. இது எங்க இருக்குன்னு தெரியாது மாதாஜி. இங்க இங்கிலீஷ்ல இருக்குது, வாசிங்க. இதுல இருக்கிறது வாசிக்கவா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. மாதாஜி நான் படிக்கவா? புஷ்பா மாதாஜி படிக்கட்டும். சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. In the Upanishads, it is stated, Nayam Atma Bala Kinena Labhyata. Purport is that one cannot attain the supreme platform of self-realization without being sufficiently favored by Balaram. Mataji, கேட்கலையா?
கேக்குது, ஹரே படிங்க கிருஷ்ணா மாதாஜி. படிங்க படிங்க, இல்ல கேக்குது. யாரோ ஏதோ சொல்றாப்புல இது இருக்காங்க. நிறுத்திட்டேன், அதை மியூட் பண்ணிட்டேன். பத்மா மாதாஜியுமே அன்மியூட் பண்ணிட்டாங்க. Favored by Balarama. Bala does not mean physical strength. No one can attain spiritual perfection by physical strength. One must have the spiritual strength which is infused by Balarama or Sankarsana. Ananta or Sesha is the source of the power which sustains all the planets in their different positions. Materially, this sustaining power is known as the law of gravitation, but actually it is a display of the potency of Sankarsana, Balarama or Sankarsana, Balarama, or Sankarsana is the source of spiritual power or the original spiritual master. Therefore, Lord Nityananda Prabhu, who is also the incarnation of Balarama, is the original spiritual master. And the spiritual master is the representative of Balarama, the form of the Supreme Personality of Godhead, who supplies spiritual strength. In the Chaitanya Charitamrita, it is confirmed that the spiritual master is the manifestation of the mercy of Krishna. Hare Krishna Mataji. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாரு இந்த உபனிஷத்துல பலான்ற வார்த்தைக்கு வந்து நம்ம என்ன நினைப்போம், நார்மலா தேக பலம் நினைப்போம் இல்லைங்களா? அந்த தவறு இங்க எடுத்துக்க கூடாது, அந்த பொருளை எடுத்துக்க கூடாது, அது தவறாகுது. இதாவது ஆன்மீக பலம் சொல்லிட்டு தான் இந்த இடத்துல எடுத்துக்கணும். ஓகேவா? பலராமருக்கு இன்னொரு பேரு சங்கர்ஷனா, ஈர்க்கக்கூடியவர். அனந்த சேஷானும் இன்னொரு பேர் இருக்கு. ஓகேவா? ஏன்னா அவர் 1000 தலைகள் கொண்ட பாம்பு படுக்கையா வந்து கிருஷ்ணர் இருக்கிறாரு இல்லையா? அதனால வந்து இவருக்கு அனந்த சேஷான்னு சொல்லிட்டு பேர் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் தான் நம்மளுடைய ஒரிஜினல் ஆன்மீக குரு, ஆதி குருன்னு சொல்றோம் இல்லைங்களா? குருன்ற பாத்தீங்கன்னா நம்ம 4 வகையான வார்த்தை யூஸ் பண்ணியிருப்போம். சிக்ஷா குரு, தீக்ஷா குரு, ஆதி குரு, சைத்திய குரு. சைத்திய குரு யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். நம்ம எல்லாருடைய இருதயத்துல வந்து கிருஷ்ணர் வந்து சைத்திய குருவா இருக்கார். ஆதி குரு வந்து நம்மளுடைய பலராமர், வேற யாரும் இல்லை, நித்யானந்த பிரபு பஞ்ச தத்துவத்துல இருக்காரு இல்லைங்களா அவரு. அப்புறம் பாத்தீங்கன்னா தீட்சை கொடுக்கறதுக்குன்னு வந்து ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து தான் தீக்ஷா குரு. மித்தவங்க எல்லாரும் வந்து நமக்கு சிக்ஷா குரு. நமக்கு யாரெல்லாம் வந்து கிருஷ்ணரை பத்தி சொல்லி கொடுக்குறாங்களோ, போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், குரு பரம்பரையில கனெக்டா இருக்கவங்க வந்து சிக்ஷா குரு, தீக்ஷா குருவா இருப்பாங்க. சரிங்களா? அந்த வார்த்தைகள் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். குரு என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அஜ்ஞானத்தை நீக்கி, அதாவது குரு பரம்பரையில கனெக்ட் பண்றார் இல்லையா? அந்த குரு எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பாவனை எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, he should be a faithful servant of பகவான் கிருஷ்ணா என்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதை வந்து இவர் தான் குருன்றதை வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. சைத்தன்ய சரிதாமிரத்துல கூட இவர் தான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஓகேன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இதை வேற பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி இருக்கீங்களா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? சித்திரலேகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கட்டுமா? பத்மா மாதாஜிக்கு படிக்கிறேன்னு கேட்டாங்க லாஸ்ட் ஃப்ரைடே. அவங்க படிக்கலன்னா நீங்க படிங்க. பத்மா மாதாஜி இல்லையா நீங்க? சரி, நீங்க படிங்க மாதாஜி. The name giving ceremony. When Ganga Muni was so eagerly requested by Nanda Maharaja, he performed the name giving ceremony as secretly as possible in the cowshed of Nanda Maharaja. He informed Nanda Maharaja that the son of Rohini would be very pleasing to his family members and relatives and therefore would be called Rama. In the future, he would be extraordinarily strong and therefore would be called Baladeva. Garga Muni said further, because your family and the family of the Yadus are so intimately connected and attracted, his name will also be Sangarshana. This means that Ganga Muni awarded the three கர்கமுனி names மாதாஜி, கர்கமுனி. Garga Muni awarded the three names to the sons of Rohini, namely Balarama, Sangarshana, and Baladeva. But he carefully did not disclose the fact that
Balarama had also appeared in the womb of Devaki and was subsequently transferred to the womb of Rohini. Krishna and Balaramas are real brothers, being originally sons of Devaki. Hare Krishna Mata. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ வந்து இந்த கர்கமுனி வந்து பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிறதுக்கு வரார். ஓகேவா? இந்த படத்துல பாருங்க எந்த இடத்துல நடக்குதுன்னா பின்னாடிலாம் மாடு இருக்கு பாருங்க, மாட்டு கொட்டையில நடக்குது. ஓகே, கர்கமுனிக்கு தெரியும் இந்த புள்ளை யாருன்னு சொல்லிட்டு. ஒரே சமயத்துல தான் வந்து கிருஷ்ணருக்கும் பேர் வைக்கிறாங்க, பலராமருக்கும் பேர் வைக்கிறாங்க. அவங்களுக்கு 2 பேருக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 13 நாள் தான் வித்தியாசமே. ஓகேவா? அதனால பலராமர் வந்து அண்ணன், இவர் வந்து தம்பி. ஓகே, போன ஜென்மத்துல வந்து தம்பியா இருந்தாரு இல்லையா, அதனால இங்க வந்து அண்ணனா தௌஜியா இருக்கிறாரு. ஓகே, ஸோ இவர் வந்து அதை வந்து வெளிப்படுத்திக்கிறது இல்லை. இது ஆக்சுவலி வந்து வசுதேவருடைய தேவகியின் பசங்கன்னு சொல்லிட்டு சொல்றது. இங்க யசோதா மாதா நந்த மகாராஜுக்கு வந்து கிருஷ்ணரும், ரோஹிணி மாதாக்கும் நந்த மகாராஜுக்கும் பிறந்தது வந்து பலராமன் சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இவரை வந்து பார்க்குறாரு. இவங்க எல்லாம் வந்து உங்களுடைய அஸ்ட்ராலஜர் இல்லையா, அவருக்கு எல்லாம் தெரியுது. தெரிஞ்சா கூட அவர் எதையுமே வெளிப்படுத்திக்கிறது இல்லை. பட் பேரை மாத்த வச்சுட்டு போடுறார். சிம்பிளா வந்து ஏன் வந்து இந்த மாட்டுக்கொட்டாயில நடக்குதுன்னு பிரம்மாண்டமா பண்ண வந்து இது கம்சனுக்கு வந்து அந்த விஷயம் போகும், அதனால இந்த குழந்தைங்க உயிருக்கு ஆபத்து வரும், இந்த பிரச்சனை வர வேண்டாம்னு சொல்லிட்டு சிம்பிளா முடிச்சுக்கிறாங்க. ஓகேவா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா எது டைனஸ்டில சேர்ந்தவங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி இருக்கீங்களா? பத்மா மாதாஜி, எல்லாரும் ரொம்ப டயர்டு, காலையில இருந்து கண்டினியூஸ் கிளாஸ். பத்மா மாதாஜி இல்ல அவங்க கேட்டாங்க, அதனால வேற ஒண்ணும் இல்லை எனக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, வேற யாராவது படிங்க. பட்டர் தீவ்ஸ். Hare Krishna Mataji. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. Butter thieves. If we keep our stock of yogurt, butter, and milk in a solitary dark place, your Krishna and Balarama find it in the darkness by the glaring effluence of the ornaments and jewels on their bodies. If by chance they cannot find the hidden butter and yogurt, they go to our little babies and pinch their bodies so that they cry, and then they go away. If out of fear of these naughty boys, we keep our stock of butter and yogurt high on the ceiling, hanging on a swing, although it is beyond their reach. They arrange to reach it by filling all kinds of wooden planks over the grinding machine. And if they cannot reach, they make a hole in the pot. We think, therefore, that you did better take all the jeweled ornaments from the bodies of your children. Hare Krishna Mataji. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெண்ணெய் திருடுறாங்க இல்லையா, அதை பற்றி சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் வீட்டில் இருக்கிற வெண்ணெயை போயிட்டு திருடி சாப்பிடுவாங்க இந்த கோபிகாலுக்கு. ஓகே, அங்கே கோபிக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும். என்னென்ன, நம்ம வீட்டில் வந்து இந்த புல்லை வந்து சாப்பிடக்கூடாதான்னு ஒரு ஆசை இருக்குமா. சரி, நம்மெல்லாம் வந்து அது என்ன ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, நம்மெல்லாம் வந்து ஏழை, நம்ம வீட்டில் எப்படி வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன். ஓகேவா? சரி, நமக்கு தெரியாம வந்து சாப்பிட்டு போனா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நினைப்பாங்க. அந்த ஆசையத்தை பூர்த்தி பண்றதுக்கோசம் தான் இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து அவங்க வீட்டுல போயிட்டு வெண்ணெய் திருடி சாப்பிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களே நினைச்சாங்க எங்க வீட்டுல வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சாப்பிட்டு போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, போயிட்டு அவங்க அம்மாக்கு எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. யசோதா மாதால போயிட்டு உங்க பையன் வந்து பாருங்க எங்க வீட்டுல இருக்க வெண்ணெய் எல்லாம் திருடி சாப்பிட்டு போறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் வந்து அங்க இடத்துல என்ன ஆகுது, கம்ப்ளைண்டா சொல்றாங்களா? இல்ல, சொல்லி அங்க வந்து சந்தோஷமா சிரிச்சிட்டு அது ஒரு பாஸ்ட் டைம்ஸ், அதுல வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு முறை இப்படி போய் சொன்னாங்களா, நீங்க ஏன் தரையில வைக்கிறீங்க, என் பையனுக்கு எட்டாத இடத்துல வைங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மாவும் பாத்தீங்கன்னா இந்த கயிறெல்லாம் கட்டி மேல வைக்கிறாங்க. கீழே வச்சாதானே இந்த புல்லை சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு மேல வைக்கிறாங்க. இந்த புல்லை இன்னும் சமத்து என்ன பண்ணுது, ஒரு எல்லாத்தையும் அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற இந்த ஸ்டூல் எல்லாம் போட்டு ஏறி எடுக்குது. இல்ல இன்னும் ரொம்ப ஹைட்டா இருந்துச்சுன்னா இன்னும் என்ன பண்றாங்க, அதுல ஓட்டை போட்டு எடுத்து சாப்பிடுறாங்க.
மறுபடியும் போய் சொல்றாங்க அவங்க அம்மா கிட்ட, மேலதான் கட்டி வச்சிருந்தோம், உன் பிள்ளை ஏறி எடுத்து சாப்பிட்டுட்டான், அப்புறம் பானையை வேற உடைச்சி சாப்பிட்றான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு வீட்டுல ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தா சரி சரி நீங்க இருட்டா இருக்கிற இடத்துல வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. அது மாதிரியும் ட்ரை பண்றாங்க. பார்த்தா எவ்வளவு இருட்டா இருந்தாலும் இவங்க போய் எடுத்து சாப்பிட்றாங்க. மறுபடியும் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீ வந்து அவங்க போட்டிருக்க நகையெல்லாம் கலட்டிட்டு வச்சிடுன்னு அப்படின்றாங்க. சரி, அந்த அம்மாவும் நகையெல்லாம் கலட்டி வைக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா அதே மாதிரி வந்து எடுத்து சாப்பிட்றாங்க. இது எங்கடா இருட்டா இருந்தாலும் எப்படி கண்டுபிடிச்சி நகை இல்லாம சாப்பிட்றானன்னு பார்த்தா அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. அவர் உடம்புல இருந்து வர்ற தேக வெளிச்சம் இருக்கு இல்லையா, பிரம்ம எஃப்லுஜுவன்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, பிரம்ம ஜோதி. அதனால வந்து அந்த அந்த பிக்சர்ல நல்லா தெரியுது பாருங்க, அவங்கள சுத்தி உடம்ப சுத்தி ஒரு வெளிச்சம் இருக்கு இல்லையா, பிரகாசம, அந்த பிரம்ம எஃப்லுஜன்ஸ்னால அவங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மாதிரி ஒரு நாள் வந்து இன்னொரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி கிருஷ்ணன் வந்தா எனக்கு நல்லா பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த பானைக்கு வந்து கதவுக்கும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கயிறு கட்டிட்டு அந்த கயிறுல வந்து பெல்லு கட்டியிருப்பாங்களாம். கதவை திறந்து அந்த பெல்லு சவுண்டு கேட்கும் தானே, அப்ப போய் பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா கிருஷ்ணர் வந்து என்னடா இது பெல்லு எல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பெல்லுக்கு ஒரு டீல் பண்ணுவார். நாங்க சாப்பிட்றோம், நீ பெல்லு அடிக்க கூடாது, சைலண்டா இருக்கணும்னு சொல்லிட்டு. சரி, அந்த பெல்லும் வந்து கேட்டுச்சான். சரி, நான் அதெல்லாம் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்றாரு, இவர் தானே மேலே ஏறி எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஒருத்தர் கிட்ட இருந்து இன்னொருத்தர் கையில பாஸ் ஆகிட்டே இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலி ஆகுற மாதிரி இருக்குது. அதனால அவர் ஃப்ரெண்டு கிருஷ்ணருக்கு இல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு வாய் எடுத்து கிருஷ்ணருக்கு வைக்கிறாரு. அப்ப வைக்கும்போது பெல்லு வந்து டங்குன்னு அடிக்குது. டே, என்னடா உனக்கு சொன்னேன், பெல்லு நீ அடிக்க கூடாதுன்னு தானே சொன்னேன், இவ்வளோ நேரம் அடிக்கலையே, என் வாயில போடும்போது நீ ஏன்டா அடிச்சேன்னு அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா, அதுக்கு பெல்லு சொல்லுதா, நான் பண்ணியிருக்கிறதே வந்து உங்க வாயில போடும்போது உங்களுக்கு ஏதாவது போக ஆர்த்தி பண்ணும்போது என் வேலையே வந்து பெல்லு அடிக்கிறதா, அதையே நீங்க பண்ண அது அப்படியே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அப்ப எல்லா கோபிகா ஸ்திரீகளும் வருவாங்க. ஓகே, பிடிக்கலான்னு வருவாங்க, பிடிக்க முடியாது, ஓடி போயிடுவார். அப்ப வந்து சொல்லுவார் அந்த பத்மா கோபிக்கல, நீ இன்னொரு முறை ஏதாவது இது மாதிரி வில்லங்க வேலை பண்ணியிருந்தேன், அடுத்த முறை உன் புருஷ வேஷத்துல வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு லீலைகள். ஓகே, இந்த கோபிகா ஸ்திரீகள்லாம் யாரு? முனிகள் மாதாஜி, அதுல கோலோத்துல உள்ள முனிகள். ராம அவதாரத்துல மாதாஜி, ராம அவதாரத்துல தண்டகாரண்ய முனிகள். தண்டகாரண்யத்துல இருந்த முனிவர்கள் வந்து ராமரை வந்து ஆலிங்கனம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது அவங்களுக்கு. ஆனா அவர் வந்து, நான் இப்ப வந்து ஏகபத்தினி விரதம், நான் வந்து இப்போ நீங்க அப்படி எல்லாம் செய்ய முடியாது, என்னுடைய பர்பஸே வேற, அடுத்த இதுல வந்து கிருஷ்ணரா பிறப்பேன், அப்ப வந்து உங்க ஆசை நிறைவேறும் அப்படிம்பாரு. அந்த முனிவர்கள், முக்தி அடைந்த முனிவர்கள் தான் இப்ப வந்து கோபியர்களாக. ஹரிபோல், ஹரே கிருஷ்ணா. கரெக்ட், அதுதான் மாதாஜி ஆன்சரு. அவங்க தண்டகாரண்ய முனிகள் ஆசைப்பட்டதுனால, அவர் ஏகபத்தினி விரதம் இருந்ததுனால இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் என்ன அட்ராக்டிவ் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா. ஓகே, இப்போ வந்து கிருஷ்ணா வந்து பலராமரை வந்து புகழ்ந்து தள்ளுறார். ஓகேவா, இந்த பிக்சர்ல எல்லாரும் அப்சர்வ் பண்ணுங்க. படுத்துட்டு இருக்கிறது வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரு. ஓகேவா, ஒயிட் கலர்ல இருக்காரு பலராமர். உட்கார்ந்துட்டு இருக்கிறது நீல நிற உடம்பு கார்மேக வண்ண கலர்ல மயில்பிலி வச்சுட்டு பட்டு பீதாம்பரம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது நம்ம கிருஷ்ணர். என்ன சேவனம் பண்ணிட்டு இருக்காரு, பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காரு. சோ அவர் வந்து அப்படிதான், நான் பக்தர்களுக்கும் பண்ணுவாரு, அவருக்கும் பண்ணுவார். ஓகே, சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தேனுகாசுரன்ற ஒரு அசுரனுடைய கதையை பத்தி நம்ம பார்க்க போறோம். தேனுகாசுரன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிருந்தாவனத்துல ஒரு முக்கியமான 12 வனங்கள் இருக்கு, நிறைய வனங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது வந்து 12. அந்த 12 வனங்கள்ல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தவ தவளவ தவளாவனான்னு சொல்லிட்டு இல்லைங்களா, தவளாவனா. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவனும் கூட இருக்கிற கூட்டாளி அசுரர்கள்லாம் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த இடத்துல வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பசங்களுக்கெல்லாம் ஆசை. ஆலவனம், தாளம்னாக்கா அது இது நொங்கு, ஆலவனம். தாளவனம், நன்றி மாதாஜி. சோ இந்த இடத்துல வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை, அந்த கோபிகாஸ்க்கு. கிருஷ்ணரும் பலராமரும் பசியா இருக்காரு, பட் அவங்க வந்து அவங்க பசிக்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா,
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கெல்லாம் பசிக்குது, இந்த இடத்துல வந்து பழம் ரொம்ப சுவையா இருக்குது, அதை போய் சாப்பிடலான்னு கேட்குறேன். சரி அவ்வளோதானே, வா போகலான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல போயிட்டு, இந்த பிக்சர்ல தெரியுது பாருங்க, ஃபர்ஸ்ட் பிக்சர்ல அந்த இடத்துல அவர் இருக்காரு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுறாங்க, அங்க பழம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு, இங்க பாருங்க கிருஷ்ணர் பலராமர் என்ன பண்றாங்க, அந்த மரத்தை வந்து நல்லா குலுக்குறாங்க. மெல்லமா குலுக்கிறதா பிரச்சனை இல்லை, நல்லா குலுக்கிறதுனால என்ன ஆகுது, ஜோரா பழங்கள்லாம் விழுது. அந்த சவுண்டுக்கு என்ன, யார் வராங்க அங்க, தேனுகாசுரன் வந்துடுறான். யாரா என்னுடைய தோட்டத்துக்குள்ள வந்ததுன்னு சொல்லிட்டு இவரு முன்னங்கால ரெண்டு காலை பின்னங்கால ரெண்டு காலை பிடிச்சிட்டு தூக்கி அடிக்கிறார். தூக்கி அடிக்கிறாரு. அது வந்து மரத்துக்கு மேல வீசி அடிக்கிறார். இந்த படத்துல பாருங்க, வீசுறாரு, அது நிலத்துக்கு மேல வந்து விழுந்துடுது, மரணம் அடையுது. ஓகேவா? ஸோ அது மாதிரி அங்க இருக்கிற எல்லா அசுரர்களும் வந்து சாவடிச்சிடுறாரு. ஓகேவா? இதுதான் வந்து தேனுகாசுரனோட வதம் பண்ண இடம். ஓகேவா? அதுக்கு அடுத்த ஸ்லைடுக்கு போகலாம். தாளவனம் மாதாஜி, நீங்க கரெக்ட், தாளவனம். ஓகேவா? ஸோ அந்த சத்தத்தினால அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. இது நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது போகலாம். ஸோ அப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வனத்திலே வந்து எந்த அசுரனும் இருக்க மாட்டாங்க. அதனால எல்லாரும் அவருக்கு வந்து வணக்கத்தை செலுத்துவாங்க. இப்போ வந்து பிரலம்பாசுரன் ஸ்டோரி. இது யாராவது படிக்கிறீங்களா? படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே Once, கிருஷ்ணா. once when Krishna and Balarama were playing with the cowherd boys, demon named Pralamba entered the midst, disguised as a overhead by understanding the invincible potency of Krishna. He instead decided to abduct Balarama. At the end of the game, as the losing party, he was supposed to carry Balarama on his shoulders. Carrying the Lord on his shoulders, he ran swiftly. But Balarama, realizing the true identity of demon, began to make himself heavier and heavier. Unable to bear the weight, the demon assumed his original form, which was like a huge, dark, effulgent cloud decorated with golden ornaments. Balarama then brought his feet down the head of the demon, splitting it into two and causing him to give up his life. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. இந்த படத்துல பார்க்கலாம், நீங்க படிச்சத. அப்போ அவங்க எல்லாம் வந்து மாடு மேய்க்க போகும்போது என்ன பண்ணுவாங்க, போய் விளையாடுவாங்க. மாடையும் கண்ணுக்குட்டி வந்து மேய்க்கிறதுக்கு அனுப்பிச்சிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 2 அணியா பிரிச்சுப்பாங்க. நம்ம கூட சின்ன வயசுல ஆடு வந்து இந்த நொண்டி ஆட்டம், அப்புறம் வந்து இந்த ரிங்கா ரிங்கா ரோசா, அது மாதிரி எல்லாம் பண்ணுவோம். அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம், 2 குரூப்பா பிரிஞ்சுப்போம் தானே. அது மாதிரி 2 அணியா பிரிஞ்சுக்கிறாங்க. அதுல என்னென்ன, யார் தோத்து போயிடுறாங்களோ அவங்க வந்து எங்களை தூக்கிட்டு போகணும். 2 அணிக்கும் அதுதான் ஒப்பந்தம். அது மாதிரி இருக்கும்போது இங்க ஒரு அசுரன் என்ன பண்றான்னு, சாதாரண மாடு மேய்க்கும் சிறுமனா இந்த பிரலம்பாசுரன் வரா. பிரலம்பாசுரன் என்ன நினைக்கிறான்னு வந்து, நான் வந்து பலராமரை வந்து கடத்திட்டா வந்து கிருஷ்ணரை வந்து தனியாயிடுவான், கிருஷ்ணரை வந்து கொன்னுடலாம் நானு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைண்ட்ல பிளான் பண்ணிக்கிறார். ஏன்னா அவருக்கு யாருடைய சக்தியை பத்தி தெரியல அந்த பிரலம்பாசுரனுக்கு. இந்த அசுரனெல்லாம் அனுப்புறது யாரு, கிங் ஆஃப் டிமாண்ட்ஸ் வந்து கம்சா. கம்சானுடைய அவங்களுடைய வேலை ஆட்களாக இருக்கிறவங்க தான் இந்த அசுரர்கள்லாம். வராரு. ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த பலராமனை தூக்கிட்டு போற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வந்துருது. பலராமன் அணி தோத்து போயிடுறாங்க. அதனால இவர் வந்து என்ன பண்றாரு, இவரை தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தூக்கிட்டு போறாரு. அவர் வந்து என்ன ஆகுறாரு, பாரம் அதிகமாகுது. ஃபர்ஸ்ட் இருக்கும்போது நார்மலா இருந்தாரு, மாடு மேய்க்கும் சிறுவனா இந்த படத்துல பாருங்க. அப்புறம் போக போக என்ன ஆகுது, ரொம்ப பலம் பெரிய உருவமா எடுக்கிறார். ஓகேவா? பெரிய உருவமா எடுக்கும்போது அப்பதான் அவர் என்ன பண்றாரு, ஓங்கி முஷ்டி எடுத்து அவர் தலைமையில ஓடிக்கிறார். பாருங்க இந்த இடத்துல மண்டை 2ஆ பிளந்து அவர் விழுந்து மரணம் அடைகிறார். ஓகேவா? அவர் உருவம் மாறுறதை தெரிஞ்சுட்டு அவர் இமிடியேட்டா ஆக்ஷன் எடுக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ கூட தூரத்துல இருந்து இந்த 3வது பிக்சர்ல பாருங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, மாடு மேய்க்கும் சிறுவர்கள் எல்லாரும். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் ஃபார் மதுரா அண்ட் விஷன் ஆஃப் விஷ்ணு லோகா வித்தின் யமுனா ரிவர். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்சா வந்து ஒருத்தர் அனுப்புறாரு. யாரை அனுப்புறாரு,
பிருந்தாவனத்துக்கு கிருஷ்ணரை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு அக்ரூரர். வெரி குட் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ கம்சா என்ன பண்றாருன்னா இவனை எல்லா அசுரர்களையும் அமுச்சு ஒன்றும் பண்ண முடியல. என்னதான் பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அக்ரூர் அனுப்புறாரு. அக்ரூர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யது டைனஸ்டியில போகா டைனஸ்டிக்கு சம்மந்தப்பட்டவர். அவரை கூப்பிட்டு இது மாதிரி வந்து அவர் ஓப்பனாகவே சொல்லுவார், என்னோட பிளான் இது மாதிரி இருக்கு. நான் இது மாதிரி ஃபர்ஸ்ட் அவர் மல்யுத்தத்துக்கு கூப்பிட போறேன். மல்யுத்தத்தை என்ட்ரன்ஸ் அவர் இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு பிளே கிரவுண்ட்ல மல்யுத்தம் நடக்க போது அந்த என்ட்ரன்ஸ்லேயே குவலவனான்னு சொல்லிட்டு ஒரு யானையை வைப்பேன். அந்த யானையை விட்டு கிருஷ்ண பலராமரை சாவடிப்பேன். இன்கேஸ் அங்கே முடியலையா இன்னும் வந்து அசுரர்களை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். அந்த அசுரர்கள் வந்து மல்யுத்தத்துல சாவடிப்பாங்க. அங்க இல்லைன்னா இந்த அது ஃபெயில் ஆச்சுன்னா இது சக்சஸ் ஆகும். நீ போயிட்டு நான் அதுக்கு அடுத்து நான் நிம்மதியா இருக்கலாம். மித்த இருக்கிற எல்லா சக்தி வாய்ந்த அரசர்கள் எல்லாம் வந்து நான் சாகடிச்சுட்டு என்னோட அப்பா உக்ரசேனாவை சாவடிச்சிடுவேன். அப்புறம் நான் வந்து நிம்மதியா அரசாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு வந்து அசரீரிய வாக்கு வந்துச்சு. அதாவது என்னோட மரணம் வந்து தேவகி வயத்துல இருந்து பிறக்கக்கூடிய 8வது குழந்தைனால தான் வந்துச்சு அப்படின்றத எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால நீங்க இந்த இடத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அக்ரூரும் பாத்தீங்கன்னா மனசு ஒப்பல. பட் அரசன் சொன்னதுனால அவர் என்ன பண்றாருன்னா போறாரு. அவருக்கு போற வழியில பாத்தீங்கன்னா என்ன ஒரு விஷயம்னா ஒண்ணு வந்து நான் கிருஷ்ணரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம். ஓகேவா? போகும்போது வர வழியில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விருந்தாவனம் மன்னர்கள் அதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பார்த்த உடனே அந்த அவருடைய பாதத்துல இருக்கிற சிம்பிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்க்குறாரு. அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைந்து அங்கெல்லாம் புரள்றாரு. ஓகேவா? இங்கெல்லாம் வந்து கிருஷ்ணர் நடந்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு புரள்றார். ஓகே, அந்த அளவுக்கு சந்தோஷம் அது. அப்புறம் போயிட்டு அவர் ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கூட்டிட்டு வர சொல்றாருன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே அனுப்ப மாட்டாங்க. கோபிகா ஸ்திரீகள்லாம் பாருங்க அந்த ரத்தத்தை சுத்தி நின்று கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் எல்லாம் பாருங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. தெரியுதா பிக்சர்ல? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. இது மாதிரி எல்லா மாதாஜி. ஏன்னா அவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை பிரிஞ்சு இருக்க முடியாது. அதனால அனுப்புற இருந்தாலும் இல்ல கூப்பிட்டுருக்காரு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவார். ஓகேவா? அக்ரூரை வந்து நல்லா உபசரிப்பார். ஏன்னா அவர் வந்து மீடியேட்டரா வந்திருக்காருல்ல, அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அப்புறம் வந்து அவரோட கிளம்பி போவாரு. இப்போ போற இடத்துல பாருங்க அவர் மதுராக்கு என்ட்ரி ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த யானை இருக்கும், யானை கொன்றுவாரு. அப்புறம் இங்க அந்த மல்யுத்த களத்துல பாத்தீங்கன்னா நிறைய அசுரர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் எல்லாரும் பாருங்க 2 பேர் இங்க முன்னாடி படத்துல பாருங்க எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து நம்ம கிருஷ்ணர், பின்னாடி ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து பலராமர். நம்ம எல்லாரையும் சாவடிச்சிடறாங்க. அப்ப அசுர குலத்தை எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுறாரு. அந்த ஸ்லோகம் யாராவது சொல்லுங்க மாதாஜி. பரித்ராயானா ஹரே கிருஷ்ணா. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. சோ இங்க பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, மேல அந்த சிம்மாசனத்து மேல கம்சன் உட்காந்துட்டு இருக்கான் பாருங்க. ஒரு ஸ்டேஜ்ல அந்த கம்சனை கூட தரன்னு இழுத்துட்டு வந்து எல்லாரையும் சாவடிச்சிடுறாரு. சோ இந்த யார் யார் வேற அசுரன் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா சாணூரா, சாலா, தோஷலா அப்படின்னு சொல்லிட்டு முஷ்டிகா, குட்டா இவங்க எல்லாம் இருக்காங்க. எல்லாரையும் வந்து நல்லா அடிச்சிடுறாங்க. ஓகே, இந்த கம்சனை பாத்தீங்கன்னா அந்த சிம்மாசனத்துல இருந்து இழுத்துட்டு வந்து இந்த சிட்டி நடுவுல வச்சு எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க. சோ இப்ப சொன்ன மாதிரி அந்த ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி எல்லா அசுரர்களை அழிச்சிட்டாரா, அப்புறம் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறார். அசுரம் போயிட்டாவே வந்து தர்மம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இததான் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கும் சொல்வார், நீ சத்திரியன்னு நினைச்சு போர் பண்ணாத, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணு. என்ன சொல்லுவாங்க, நிமித்திர மாத்திரேனா என்னுடைய கையில ஒரு கருவியா இருன்னு அப்படின்னு சொல்றாரு இல்லையா. சோ இங்க வந்து அதை பண்றாரு, தன்னுடைய பக்தர்களையும் காக்குறாரு இல்லையா. இந்த 3 விஷயங்கள் இந்த இடத்துல அப்ளை ஆகுது. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பலராமா ஸ்டைக்ஸ் ருக்மி. இங்க வந்து நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ருக்மி வந்து பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல பிறந்திருப்பாங்க. அந்த அம்மா கல்யாணமே ஆயிருக்காது. அவர் போயிட்டு அவங்க அப்பா வந்து ரைவத்தான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அவர் வந்து பிரம்மா கையில சொல்லுவாங்க. அவங்க திரும்பி வர்றதுக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா இந்த பூலோகத்துல துவாபர யுகம் வந்துடும். துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வந்து கலியுகத்துல இருக்கோம், குள்ளமா இருக்கும். சத்தியுகத்துல எல்லாம் ரொம்ப உயரமா இருக்காரு. பலராமருக்கும் ரேவதிக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் வேற சொல்லிட்டு ரேவதிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஹைட்டு. அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஏரி அவர் கையில ஏரி இருக்கும். கோடாரி தானே மாதாஜி? ஏரியா மண்ணை புழு
கோடாரியா? இதை வெட்டுறதுக்கு ஏரி. பயன்படுத்துவோமே, மரத்தை வெட்ட. ஏரி ஏரி தானே. கலப்பை. அதை வச்சு அந்த அம்மா தலைமையில வைப்பாங்க. அந்த அம்மா குள்ளமா ஆயிடுவாங்க. அப்புறம் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஓகே. சோ ருக்மின்றது யாரு மாதாஜி? ருக்மிணியுடைய அண்ணா மாதாஜி. ருக்மிணியோட அண்ணா. ருக்மிணிக்கு வந்து என்ன ஆசை இருக்கும்? கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கும். ருக்மிக்கு அவர் அண்ணனுக்கு என்ன ஆசை இருக்கும்? யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவார் இல்லையா? அதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இந்த அம்மா நடுவுல வந்து ஒரு கடிதம் எழுதும். யாருக்கு எழுதும்? கிருஷ்ணாவுக்கு. கிருஷ்ணருக்கு. அதாவது ஒரு பிராமணர் கிட்ட ஒரு பிராமணர் மூலமா கொடுத்து அனுப்புவாங்க. அந்த பிராமணன் போயிட்டு பாத்தீங்கன்னா, அந்த முன்ன அவதாரத்துல யாரா இருந்தாரு? தெரியலையே. சரி, அடுத்த கிளாஸ்ல சொல்லுங்க. ஓகேவா? சோ அவர் வந்து அவர் கையில கொடுத்து அனுப்புவாங்க. அவர் பாத்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஆக மணமேடையில வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து லபுக்கா ருக்மிணியை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க இல்லையா? சோ இதுதான் வந்து பலராமருக்கு வந்து அப்போ வந்து ருக்மியை வந்து அடிச்சு வதம் பண்ணுவார். ஓகே, இது ஒரு லீலை. அதுக்கு அடுத்து என்ன லீலை இருக்கு? டெலிவரன்ஸ் ஆஃப் கொரில்லா. இது எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. இதுக்கு போலாம் மாதாஜி. இது என்ன ஆகுதுன்னா சம்பா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய பேரன். அவன் வந்து லக்ஷ்மணான்னு சொல்லிட்டு துரியோதன பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுவான்னு கடத்திட்டு போயிடுவான். இதை தெரிஞ்ச உடனே இவங்க வந்து கலாட்டா பண்ணுவாங்க. சரி, பலராமர் சொல்வார், இல்லை நான் போய் வந்து தூதுவனா போயிட்டு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவருக்கு வந்து துரியோதனா பிடிக்கும், நான் சொன்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்தா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டம் பண்ணுவாங்க இந்த கௌரவாசு. அப்புறமா வந்து அவர் பொறுத்து பார்த்தாரு. அப்புறம் தன் கையில இருக்கிற ஏரியில கோடாரிய வச்சு என்ன பண்றாருன்னு அந்த அஸ்தினாபுர கிங்டத்தையே வந்து இழுப்பார். நம்ம எப்படி ஒரு ஸ்கிரீனையோ இல்ல பால் மேல இருக்கிற ஆடையை எப்படி இப்படி தள்ளுவோம் இல்லையா? அது மாதிரி அதை இழுத்துட்டு அவர் கோவத்துல வந்து என்ன பண்றாருன்னு நினைக்கிறாருன்னு அந்த சிட்டி நகரத்தை ஃபுல்லா யமுனா நதிக்குள்ள போட்டுடணும்னு அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறமா அங்க நிலநடுக்கம்லாம் வர்றதை பார்த்து எல்லாம் பயந்து அப்புறம் ஒத்துக்கிறாங்க. இல்ல சம்பாக்கும் வந்து லக்ஷ்மணாவுக்கும் கல்யாணம் நடக்கட்டும்னு சொல்லிட்டு அப்புறம் கல்யாணம் நடந்து அவங்கள வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பிடிக்காது. இந்த கௌரவாஸ் பாண்டவாஸ் சண்டை நடக்குது இல்லையா? அதனால வந்து இவர் வந்து யாத்திரைக்கு போயிடுவார். இந்த அநியாயம் நடக்கிறத வந்து என்னால பார்க்க முடியாது. துரியோதன் வந்து சிறந்த மல்யுத்த வீரர். ஓகேவா? இவரு தான் சொல்லி கொடுத்திருப்பார். அதனால அவரை வந்து தவறா வச்சு பண்றது வந்து எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இங்க என்னால் நியாயம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு புனித யாத்திரைக்கு போயிடுறார். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா ரிஷிகளும் இருக்கிறார். இந்த ரிஷி உட்காந்துட்டு இருக்காரு இல்லைங்களா? அவர் பேர் வந்து ரோம ஹர்ஷனா. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சுத்த கோசாமி இருக்காரு இல்லையா? நம்ம பாகவத சுத்த கோசாமி நைமிஷாரண்ய ரிஷிகளுக்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாரு இல்லையா பாகவதம். அவருடைய தந்தை ரோம அர்ஷனா. அந்த 4 வேதங்கள்ல ஒரு வேதங்களை எழுதினவர் வந்து ரோம அர்ஷனா. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அகங்காரம் ஆயிடுது, எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு. அதனால பலராமர் வரும்போது என்ன பண்றாருன்னு மரியாதை கொடுக்காம அந்த சிம்மாசனத்திலே உட்காந்துட்டு இருப்பார். இவ்வளவு அலங்காரம் உனக்கு வந்து ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தர்ப புல்லை எடுத்து அவர் வந்து சாகடிச்சிடுவார். ஓகேவா? அப்புறம் லிபரேஷன் ஆஃப் பல்வாலான்னு சொல்லிட்டு இது யாராவது படிங்க மாதாஜி, படிக்காதீங்க. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Lord Balarama, wanting to stop the fighting, said, "My dear King Duryodhana and Bhimasena, I know that both of you are great fighters and are well known in the world as great heroes. But still, I think that Bhimasena is superior to Duryodhana in bodily strength. On the other hand, Duryodhana is superior in the art of fighting with the club. Taking this into consideration, my opinion is that neither of you is inferior to the other in fighting. Under the circumstances, there is very little chance of one of you being defeated by the
other. Therefore, I request you not to waste your time in fighting in this way. I wish you stop this unnecessary fight. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு அவர் பாருங்க, எல்லாரும் பத்தியும் தெரிஞ்சு வச்சிருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல துரியோதனா நீ வந்து மல்யுத்தத்துல வந்து திறமையானவன்றது எனக்கு தெரியும். பீமசேனா நீ உடல் அளவுல பலத்துல இருக்கீங்க, 2 பேரும் யாருக்கும் கம்மி இல்லை, அதனால நீங்க 2 பேரும் சண்டை போடாதீங்க, சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்த சண்டையே தேவையில்லாத விஷயம்னு சொல்லிட்டு 2 பேர் எதிர் அணியில இருந்தா கூட தேவையான அட்வைஸ் சொல்லிட்டு போனவர் வந்து நம்ம பலராம் இல்லையா. இங்க பாத்தீங்கன்னா சுபத்ராவோட கல்யாணம். சுபத்ரா வந்து நமக்கு தெரியும் அவங்களுடைய தங்கை, பலராமருக்கும் சரி கிருஷ்ணருக்கும் வந்து தங்கை இல்லையா. சோ இங்க இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒருத்தர் முனி வேஷத்துல வந்திருக்காரு இல்லையா, அவர் யாரு? அர்ஜுனன். சூப்பர். அர்ஜுனன் வந்திருக்காரு. அர்ஜுனனுக்கு வந்து ஆசை என்ன, சுபத்ராவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து கிருஷ்ணருக்கு தெரியும் இல்லையா. பலராமருக்கு வந்து பிடிக்காது. கிருஷ்ணருக்கு பலராமருக்கு என்னென்ன, அர்ஜுனனுக்கு வந்து சுபத்ராவை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மனசுல இவன் வந்து சன்னியாசி. ஆல்ரெடி அவர் ப்ராமிஸ் பண்ணிருக்காரு மாதாஜி, துரியோதனன் கொடுக்குறாரு. கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்ணுவாரு, இவர் வந்து இந்த வேஷத்துல வருவாரு. இது எல்லாம் தூதுவா பண்றது வந்து இந்த கிருஷ்ணர் தான். ஓகேவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்ன சன்னியாசி வேஷத்துல வந்திருப்பாங்க, அப்புறம் காதல் வரும், அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிடுவார். ஓகேவா. ஸோ இதனால அவருக்கு வந்து ரொம்ப கோபம் வரும். யாருக்கு? நம்மளுடைய பலராமருக்கு. இது வந்து தெரியாது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து நம்ம கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கடைசியில பார்த்தீங்கன்னா அவர் கடத்திட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிப்பார். அப்புறம் வந்து கோபம் வரும் அவருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த லைனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலராமருடைய காலில் வந்து கிருஷ்ணர் விழுந்து மன்னிப்பு கேட்பார். ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து அவர் அந்த பெருசு சின்னதெல்லாம் பார்க்க மாட்டார். இந்த ரேவதி கதை சொல்லிட்டேன் இல்லைங்களா. அவர் அரசனுடைய பேர் வந்து ரைவதா. ஓகேவா. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் எது டைனஸ்டி. இது என்ன ஆகுதுன்னா அந்த ருஷி ஒருத்தர் வருவார். அந்த ருஷியை வந்து கிண்டல் பண்றதுக்கோசம் இந்த எது டைனஸ்டியில இருக்கிற அந்த கிருஷ்ண வம்சத்துல வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேணுமுத்துக்கே ஒரு புடவை கட்டிட்டு தலையை திருப்பிக்கிட்டு வயிற்றுல வந்து ஒரு இது வச்சுப்பாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடி மாதிரி இருப்பாங்க. ஓகேவா. ஆக்டிங் பண்ணிட்டு அந்த ரிஷிகையில கேட்பாங்க, என் வயிற்றுல பிறக்க போற குழந்தை வந்து ஆனா பெண்ணான் அப்படின்னு சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. முனிவர் இல்லையா, அந்த ரிஷிக்கு வந்து சக்தினால தெரியும், நீங்க வந்து என்ன கிண்டல் பண்ணீங்களா, உன் வயிற்றுல வந்து ஒரு பெரிய கம்பு ராடு தான் பிறக்க போகுது, இரும்பு கம்பி தான் பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. இதை கேட்டோன்னே அவங்களுக்கு எல்லாம் பயம் ஆயிடும். அப்புறம் வந்து சொல்லுவாங்க அந்த பிறந்த அந்த அயன் ராடு பிறக்கும். ஓகேவா. அந்த அயன் ராடை என்ன பண்ணுவாங்க, துண்டு துண்டா வெட்டி அந்த இடத்துல வீசி எறிஞ்சிடுவாங்க, அந்த பக்கத்துல இருக்க நதியில வீசி எறிஞ்சிடுவாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நதி ஓரத்துல மலரக்கூடிய அந்த விளையக்கூடிய புல்லெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு ஷார்ப்பா இருக்குமா. அப்ப என்ன ஆகும்னா அந்த இடத்துல பக்கத்துல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கவங்க பசங்களே இல்லைங்களா, மூத்தார் பசங்க மச்சன் பசங்க எல்லாருமே அவங்க ஒரே குடும்பத்துல சேர்ந்தவங்களே என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்ன வாக்குவாதத்துல வந்து என்ன பண்ணுன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு கை கலப்பு போயிட்டு அடிதடியில போய் முடியுது. அப்ப அந்த இடத்துல இருக்கிற அந்த புல்ல வச்சு என்ன ஆகுதுன்னா அடிச்சா எல்லாரும் மரணம் வருது. அது மாதிரி அடிச்சுட்டு மரணத்துக்கு போறார். அப்புறம் இதை கேட்டுட்டு வராரு கிருஷ்ணரும் பலராமரும். வந்து பாத்தீங்கன்னா இவரும் வந்து அந்த சண்டையில மோதல்ல இன்வால்வ் ஆகி எல்லாரையும் தம்சம் பண்ணிடுறாரு. இப்ப பாத்தீங்கன்னா எதிர்குலத்துல யாருமே இல்லை. ஓகேவா. ஏன் இது மாதிரி பண்ணாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு யாராவது வந்து பாத்தீங்கன்னா நான் தான் வந்து எதிர்குலத்துல வந்தேன், நான் கிருஷ்ணா, நான் தான் அவதாரி அப்படிலாம் சொல்லி தவறா இந்த உலகத்தை வந்து வழி நடத்தக்கூடாதுன்றதுக்கோசம் இது மாதிரி பண்றாரு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் வந்து நம்ம பலராமருடைய அவதாரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அவர் வந்து முக்கியமாக இதில் டேக் ஹோம் மெசேஜ் எத்தனையோ லீலைகள் பார்த்தோம். அதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா அவர் தான் வந்து ஆதிகுரு. நம்ம ரகுநாத தாச பாணியாட்டி ஃபெஸ்டிவலில் கூட பார்த்தோம், சைத்தன்ய மகாபிரபுவோடைய கிருபை வேணும்னா ஃபர்ஸ்ட் யாரு கிருபை வேணும், ஆதிகுரு நித்யானந்த குருவோடைய கிருபையினால தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட போய் மீட் பண்ணி நல்ல சக்ஸஸ் ஆன ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல. அதுக்கு முன்னாடி மீட் பண்ணாரு, பட் வந்து ப்ரோக்ரஸ் ஆனது வந்து குரு மூலமா போனதுனால இல்லையா. அந்த சிடாதகி ஃபெஸ்டிவல்ல பார்த்தோம். அது மாதிரி நமக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆன்மீக குருன்றது இம்பார்ட்டன்ட். நம்ம போய் நேரா வந்து கிருஷ்ணருக்கு சேவை பண்ண முடியாது, தாசானா இருக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு குருவை வந்து குரு முகாந்திரமா போயிட்டு நம்ம குரு பரம்பரையில வந்து
சேரணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருபேஷ்ய கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा हरे हरे राम हरे रामा राम रामा हरे हरे. Rama Thank you Rama. everyone. हरे कृष्णा. Thank you. Hare Hare Krishna Krishna. Mataji. Thank you, Mataji. हरे Hare Krishna Hare Mataji. Krishna Mataji. Thank you, Mataji. हरे कृष्णा. நன்றி. ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாம் வந்ததுக்கு நன்றி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே Hare